Hello friends, welcome to Rabbit Tech. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Lenovo Slim 3 இந்த லேப்போட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பார்ப்போம் வாருங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாருங்க இந்த பாக்ஸை பிரித்து இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். சீலை கட் பண்ணியாச்சு. இனி இதை ஓப்பன் பண்ணுவோம். லேப்புக்கான சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 யூசர் மேனுவல். அப்புறம் நம்மளோட லேப்டாப் இருக்குது. இனி இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த லேப்போட அடாப்டரு இதாங்க. இதோட அவுட்புட் 20 வோல்ட்டு. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இனி இந்த லேப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். டாப்பில் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணால் கேமரா இருக்குது. இதோட பிக்சல் வந்து 720 பிக்சல் கேமரா. அதில் ஒரு ஸ்லைடர் கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி கேமராவை க்ளோஸும் ஓப்பனும் பண்ணிக்கிட முடியும். இந்த ஸ்லைடரை இந்த சைடு தள்ளினா கேமரா க்ளோஸ் ஆகும், இங்கே தள்ளினா கேமரா ஓப்பன் ஆகும். அப்புறம் இந்த டிஸ்பிளேயை பற்றி சொல்லணும்னா ஃபுல் ஹெச்டி ஐபிஎஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதோட பீக் பிரைட்னஸ் 300 நிட்ஸ் வரை இருக்குது. ஸோ உங்களுக்கு விசிபிலிட்டி பெட்டராக இருக்கும். அவுட்டோரில் கூட இதை யூஸ் பண்ணலாம், அந்த அளவு கிளாரிட்டி இருக்கும். கம்பெனிலேருந்து வரச்சிலே Windows 11 அப்டேட்டோடு தான் வருது. நம்மளுக்கு இதில் Windows 11 தான் இருக்குது. வேறு இதில் என்னென்ன தராங்கன்னா MS ஆஃபீஸ் ஸ்டூடெண்ட் பேக் தராங்க 2021 எடிஷன். வேறு இந்த லேப்போட ஆப்ஷன் பார்த்தா இதில் 8 GB ரேம் இருக்குது, 4 GB ஆன்போர்டில் இருக்கும், 4 GB ரிமூவபிளாக இருக்கும். பவர் பட்டன்லேயே ஃபிங்கர் பிரிண்ட் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. பேக்லைட் கீபேடும் கொடுத்துருக்காங்க. இதில் 2 மோடு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லைட்டாக பிரைட்னஸ் இம்ப்ரூவ் ஆகுது, அப்புறம் நல்ல பிரைட்னஸ் இருக்குது. வேறு 512 GB NVMe SSDயோட இந்த லேப் வந்திருக்கு. அப்புறம் இதில் HDDயோட ஸ்டோரேஜும் இருக்குது. இதை Lenovo ஸ்லிம் சீரீஸ்னு சொல்கிறாங்க. பார்டர் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. இது 14 இன்ச் தாங்க. யூஸ் பண்ணதுக்கு ரொம்பவே காம்பேக்டாக இருக்கும். இந்த வேரியண்ட்டோட கலர் பேர் ஆர்டிக் கிரே. மேலே சில்வர் ஃபினிஷிங் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு கார்னரில் Lenovo பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க. பேட்ரி எல்லாமே இன்ஃபில்ட்டாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதோட பேட்டரி பேக்கப் 8 ஹவர் வரும் அப்படின்னு Lenovo கிளைம் பண்ணுறாங்க. நம்மள்ட்ட இருக்க வேரியன்ட் i3 11th ஜென்ரேஷன் ப்ராசஸர். வேறு இதில் கொஞ்சம் அதோட ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளேயில் ஐஸ்ட்ரைனை கம்மி பண்ண ப்ளூ லைட் ஃபில்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்புட் அப்படின்னு பார்த்தோன்னா லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு பவர் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு யூஎஸ்பி, அப்புறம் HDMI கனெக்டர், அப்புறம் USB 3.0, அப்புறம் ஒரு ஹெட்ஃபோன். ரைட் சைடுன்னு பார்த்தோன்னா ஒரு SD கார்டுக்கான ஸ்லாட், அப்புறம் ஒரு USB. இவ்வளோ தாங்க. இந்த லேப்டாப்பில் பில்டின் அலெக்ஸா சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அலெக்ஸாவை யூஸ் பண்ணி வாய்ஸ் கமாண்ட்லேயே எதாவது சர்ச் பண்ணோன்னா பண்ணவும் முடியும். இந்த லேப்பில் நீங்கள் ஒரு நல்ல லேப்டாப் தேடுறீங்க, உங்களோட பட்ஜெட் 45K அப்படி இருந்தால் இந்த லேப் உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். இதில் 512 NVMe இருக்குது, i3 11th ஜென்ரேஷன் ப்ராசஸர் இருக்குது, கீபேட்டில் பேக்லைட் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது. அப்புறம் இதில் பார்டர்லெஸ் டிஸ்பிளே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.